கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் இந்த கால வேளையிலே தேவ கிருபையினாலே நாம் இந்த இணையதளத்தின் மூலமாக நாம் ஒருவரை ஒருவர் பார்ப்பதற்கு கர்த்தர் பாராட்டுகிற கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்திலும் இந்த வாரத்திலே நாம் ஒன்று சேர்ந்து இந்த இணையதளத்தை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களும் தன்னுடைய இருதயங்களை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக இந்த நாளிலே கர்த்தர் நம்மை இன்னும் பலப்படுத்தும்படியாகவும் இந்த நாட்களிலே நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் கர்த்தர் நம்மை சீர்படுத்தும்படியாகவும் நம்மை ஸ்திரப்படுத்தும்படியாகவும் கண்ணை மூடி அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி கொஞ்ச நேரம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இயேசுவே உங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபை உள்ளவரே, எங்களை எல்லா நிமிடமும் உங்களுடைய தயவினாலே அழைத்துக் கொண்டு வருகிறவரே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஜீசஸ். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நிமிடமும் எப்படியோ வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறோம் என்று ஒருவேளை நம்முடைய சிந்தனையில் ஓடலாம். ஆனால் சுருக்கமாய் நிறைவாய் ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய விசுவாசம், கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்முடைய விசுவாசம் எவ்வளவு பெரியது என்பதை நாம் கொஞ்சம் உணர வேண்டும். ஏனென்றால் நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று வாயிலே சொல்லி விடுகிறோம், முதற்களவிலே சொல்லி விடுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையும் இப்படிப்பட்ட நாட்களையும் நாம் கடக்கும் பொழுது சில நேரங்களில் நம்முடைய இருதயத்திலே தோன்றியிருக்கலாம், என் கர்த்தர் எங்கே என்று, என் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், என்னுடைய தேவன் எனக்கு என்ன இன்னும் உதவி செய்யவில்லையே, என்னுடைய காரியங்களுக்கு எனக்கு கிட்டி சேருமோ வந்தடையுமோ என்று சில நேரங்களில் நம்முடைய இருதயம் விசுவாசத்திலிருந்து சேதமடையலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பலப்படுத்துவதற்காக நம்மோடு இடைப்பட போகிறார். கொஞ்சம் கண்களை மூடி இதயத்தை தாழ்த்தி அப்படியே இதயத்திலிருந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு யாருண்டு கடங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. யாருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. உருவாக்கினே, சிச்சித்தே, சீர்படுத்தே, புடமிட்டே, புதிதாக்கினே, பிரியாதிருந்தே. எனக்கு நீருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் நடத்தியதே. எனக்கு நீருண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு? நான் ஜெபிக்கிறேன், கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் வைக்கிறேன், நிறைய விசுவாசம் வச்சிருக்கேன், நிறைய நாள் இந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நிறைய நாள் என்னுடைய குடும்ப சமாதானத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சில நேரங்களிலே நம்ம அங்கலாய்த்து போய் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற ஸ்திரப்பட்டிருக்கிற விசுவாசம் சில நேரங்களிலே கலக்கம் அடையலாம். அந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற தேவன் நமக்கு சொல்லுகிற காரியம், கர்த்தர் உண்டு, நம்மை உடைத்து உருவாக்கி புடமிட்டு சிட்சித்து நம்மை சீர்படுத்தி நம்மை விட்டு பிரியாமல் இருக்க போறார். ஹல்லேலூயா. அப்படின்னு ஒரு விஷயம் கண்களை மூடி, எனக்கு நீர் உண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் நடத்தியதே. எனக்கு நீர் உண்டு கலங்கின நேரத்தில் உம் கரம் நடத்தியதே.
தேவன் உண்டு என்பதை வேலையில கர்த்தர் நம்மோடு இடைப்பட முடியாது. இந்த நாளிலே நாம் குடும்பமாய் ஒன்று சேர்ந்து தேவனை ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். 4 மாதமாக இப்படியாய் நம்முடைய இக்கட்டுகளும் நம்முடைய சூழ்நிலைகளும் பலத்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஏன் இன்னும் ஆண்டவர் கிரியை செய்யவில்லை அப்படின்னு ஒருவேளை கேள்வி கேட்டோம் என்றால் தயவாய் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் தன்னுடைய சித்தத்தின்படியாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் செய்கிறது, எல்லாவற்றையும் செய்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலவேளையிலே மறுபடியும் உங்களை இந்த இணையதளத்தின் மூலமாக பார்ப்பதிலே நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம், கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப சுருக்கமாக தான் நாம் இந்த நாட்களிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், நமக்கு போதிய இப்படிப்பட்ட இந்த வசதி இல்லாததினாலே, சரியான பதிவீடுகள் செய்ய முடியாததினாலே நாம் சுருக்கமாக காரியங்களை பகிர்ந்து கொள்கிறோம், கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நாளிலும் கூட அப்படியாக தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்ல போகிறோம். என்னோட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 2வது வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 2வது வசனம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து. ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே நாம் தியானிக்க போகிற காரியம் தேவ பிள்ளையினுடைய விசுவாசத்தை குறித்துதான். இந்த நாட்களிலும் அடியனுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு காரியம் மறுபடியுமாக என்னுடைய நினைவிலே தேவாவியானவர் உணர்த்தி கொண்டே இருந்தார். காரணம் என்னவெனில், இந்த நாட்களிலே நாம் ஒன்று சேர்ந்து ஆராதிக்க முடியவில்லை. தேவனுடைய சன்னதியிலே நாம் எவ்வளவு நேரம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நம்முடைய மனசாட்சிகளுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆகவே இங்கிருந்து ஊழியக்காரங்க நீங்க எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்க, பைபிள் வாசிக்கிறீங்களா, குடும்பமா உட்கார்ந்து ஜெபிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கண்காணிக்க முடியாது, கூடாத காரியமா இருக்கிறது. ஆனாலும் இந்த நாட்களிலே அப்படிப்பட்ட சில காரியங்கள் இருதயத்திலே தோன்றுகின்றது நிமித்தம் நம்முடைய விசுவாச வாழ்க்கை எப்படி இருக்கிறது, சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால், இந்த 3 மாதம் 4 மாதத்தை இப்படியாய் நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். சிலர் வீடுகளிலே இருக்கிறோம், சிலர் முடிந்த அளவுக்கு கூடுமான இடங்களிலே போய் வேலையை செய்து கொண்டு சில பல காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வயிற்று பிழைப்புக்காக, நம்முடைய தேவைகளுக்காக, இவைகளுக்காக நாம் அழைந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த நாளிலே நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்முடைய விசுவாசம் எங்கே, நம்முடைய விசுவாசம் எங்கே? நான் ரொம்ப சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எத்தனை பேர் இன்னும் விசுவாசத்திலே உறுதியா இருக்கிறீர்கள் என்பது ஒரு கேள்விக்குறி. நம்முடைய பேரெல்லாம் என்னவது? விசுவாசிகள். நான் இதை பல தடவை சபையிலே கூறியிருக்கிறேன். நாமும் எல்லாரும் பல இடத்துல விசுவாசத்தை குறித்ததான செய்தியை கேட்டிருப்போம். பல பிரசங்கியார்கள், பல தேவ மனிதர்கள் விசுவாசத்தை குறித்து கூறியிருப்பார்கள். ஆனால் இந்த நாளிலே, இப்படிப்பட்ட நாட்களிலே நம்முடைய விசுவாசத்தை இன்னும் கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தை குறித்து இன்னும் கொஞ்சம் ஆராய வேண்டியது. ஆகவேதான் இங்கே பார்க்கும் பொழுது இந்த வசனத்திலே, அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையிலே பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்தது. விசுவாசத்தினாலே பெற்ற ஒரு ஸ்லாக்கியம். அது என்ன ஸ்லாக்கியம் என்றால், அவருடைய கிருபையிலே தேவனுடைய சந்நிதியிலே பிரவேசிக்க,
அதாவது இது நம்ம எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்றால், எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த கிருபையில், தேவன் தந்த கிருபையில் பிரவேசிப்பதற்கு, கிருபை என்பதை நாம் எப்படி 2 விதத்தில் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு இப்பொழுது கர்த்தருடைய கிருபை விளங்கி கொண்டிருக்கிறதை உணர்ந்து கொள்ளலாம். இன்னொரு வகையிலே அந்த கிருபையை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற இந்த நித்திய கிருபை, நித்திய வீடாக்கிய கிருபை என்று கூட நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது, அந்த கிருபையிலே பிரவேசிப்பதற்கு ஸ்லாக்கியம், என்ன ஸ்லாக்கியமாம், இதன் மூலமாய் வந்தது அந்த ஸ்லாக்கியம், விசுவாசத்தின் மூலமாக. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கிட்ட ஒவ்வொருவர்கிட்ட விசுவாசத்தை குறித்து கேள்வி கேட்போமானால் நம்முடைய இருதயத்தில் என்ன தோன்றும்? விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னா, முதலாவது நம்முடைய இருதயத்தில் தோன்றுவது, கேட்கிற காரியத்தை கர்த்தர் செய்வார், நான் அது நம்பிக்கையா இருக்கிறது, அதுதான் விசுவாசம் நம்ம சொல்லுவோம். பல இடங்களில் வேதத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள், இது செய்தார் கர்த்தர். அவர்கள் விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தார்கள், அதை செய்தார் தேவன் என்று நாம் பல இடங்களிலே பார்க்கிறோம். ஆனால் இன்னும் ஆழமாக விசுவாசத்தை குறித்து கொஞ்சம் நாம் உற்று நோக்க வேண்டும் என்றால், நீ அதை தான் பார்க்கிறோம். அது ஒரு ஸ்லாக்கியத்தை தருகிறது. விசுவாசம் என்கிற அந்த என்ன ஸ்லாக்கியத்தை தருகிறது என்றால், கிருபையிலே பிரவேசிப்பதற்கு விசுவாசம் ஒரு ஸ்லாக்கியத்தை தருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவஜனங்களே, விசுவாசம் ஏதோ இது நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் அல்ல. விசுவாசிப்பது, எனக்கு நாளைக்கு இது தேவை, நான் இன்னைக்கு இந்த காரியம் எனக்கு தேவை, இவ்வளவு பொருள் தேவை, இந்த பணம் தேவை என்று சொல்லி கர்த்தரிடத்துல முழங்கால் படியிடுவது நமக்கு ஒரு வகையில அவசியமா இருந்தாலும், ஒரு வகையில நம்முடைய தேவைகளுக்காக கர்த்தரிடத்துல இருந்தாலும், இன்னொரு புறம் அதை கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது அது மாத்திரம் விசுவாசம் இல்ல. விசுவாசம் என்பது வேதத்துல சொல்லப்பட்டது போல நம்முடைய கிருபையிலே பிரவேசிப்பதற்கு நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி என்றால் இதை இன்னும் வேதத்தின் அடிப்படையில எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சுருக்கமான ஒரு காரியத்தை சொல்கிறேன். உதாரணத்திற்கு ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள், இந்த 3 பேரையும் குறித்து நாம் அதிகமாக நாம் தியானம் செய்திருப்போம், நம்ம தெரிந்திருக்கோம், நமக்கு நன்கு அறிந்த பகுதி. அவர்கள் அந்த ராஜாவின் பொற்சலையை வணங்காமல், நாங்கள் நெருப்பில போட்டாலும் செத்தாலும் சாகரமே தவிர உண்மை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய பொருள் என்னவெனில், அவருடைய விசுவாசம் யார் மீது இருக்கிறது? கர்த்தர் மேல இருக்கிறது, கர்த்தர் மீது இருக்கிறது. அந்த விசுவாசத்தை அவர்கள் எப்படி காண்பிக்கிறார்கள் என்றால், அவர்கள் அங்க சொல்லியிருக்க முடியும், ஒரே வார்த்தை, ஆண்டவர் எனக்கு செய்வார் என்ற வார்த்தையோடு நிப்பாட்டி இருக்க முடியும். ஆனா அதுக்கு அடுத்த வார்த்தை அவங்க சொன்ன காரியம் என்னன்னா, அவர் செய்யாமல் போனாலும், எங்களை விடுவியாமல் போனாலும் உம்மை வணங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் செஞ்சாலும் செய்யலைனாலும் என் விசுவாசம் யார் மேலதான் இருக்கும்? கர்த்தர் மேலதான் இருக்கும். ஹல்லேலூயா. இதை கேட்கும் போது கொஞ்சம் நம்முடைய இருதயம் பதட்டம் அடையும். அப்ப செஞ்சாலும் செய்யலைனாலும் அப்படின்னா நான் ஆண்டவரை வணங்கணும்னா எதுக்கு அப்படின்னு சில நேரம் நம்முடைய இருதயத்துல தோன்றும். எனக்கு கர்த்தர் செய்வார்னு சொல்லி தானே நான் கர்த்தர் இடத்துல வரேன், கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை வெற்றி பெற செய்வார், எனக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பாருன்னு சொல்லி தானே நான் ஆண்டவர் சமூகத்துல கடக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்முடைய கேள்வி இருக்கலாம். நம்முடைய நினைவுல தோன்ற வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை தன்னுடைய பெற்றோர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்குது. அந்த பெற்றோர்கள் அதை செய்ய முடியல அப்படின்னா உடனே அந்த பிள்ளை இவங்க எனக்கு அப்பா கிடையாது, இவங்க எனக்கு அம்மா கிடையாதுன்னு சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் ஏற்ற நேரத்துல தான் செய்வார்கள். அவர்களுடைய அந்த செய்ய வேண்டிய தருணம் வரும்பொழுதுதான் செய்வார்கள் பெற்றோர்கள். அது வரைக்கும் அவங்க செய்யலைனாலும் அந்த பிள்ளைகளுக்கு அவங்க தான் பெற்றோர்கள். அது போலதான் இங்கே கர்த்தர் நேரம் வாய்க்கும் பொழுது, கர்த்தருக்கு நேரம் வாய்க்கும் பொழுது அல்ல, நமக்கு தகுந்த நேரம் எது என்று கர்த்தர் அதை வைத்திருக்கிறார். அந்த நேரத்திலே நமக்கு செய்வார். அந்த செய்யும் அளவுக்கும் நம்ம கர்த்தரை விடாமல் பிடித்திருக்கிறது தான் விசுவாசம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவஜனங்களே, எத்தனை பேர் விளங்கி கொண்டீர்கள் என்று தெரியவில்லை. ஆனா ஒன்றை மாத்திரம் சுருக்கமாய் சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவர் செஞ்சாலும் செய்யலைனாலும் நான் ஆண்டவரை தான் பற்றி இருப்பேன் அப்படின்னு சொல்றதுதான் கிருபையில் பிரவேசிக்க
நமக்கு ஸ்லாக்கியம் உண்டாக்குற ஒரு விசுவாசம். அதுதான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ செஞ்சாங்க. என்ன செய்தார்கள்? என்னை விடுவிப்பார், எங்களை தப்புவிக்க வல்லவர், அப்படியே அவர் எங்களை விடுவியாமல் போனாலும் நாங்க உண்மை வணங்க மாட்டோம். ஆமா தேவஜனங்களே, இந்த நாளிலே இத்தனை நாட்களும் நம்ம எவ்வளவோ பாடல்களாக வந்திருப்போம். அதுவும் இந்த வருடத்திலே இந்த 4 மாதங்கள் பல சூழ்நிலைகள் மத்தியிலே நம்ம பிரயாணப்பட்டிருப்போம். நம்முடைய வேலை காரியங்கள், நம்முடைய குடும்ப காரியங்கள் இவையெல்லாம் ரொம்ப தளர்வு வந்திருக்கும். ஆனாலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடும் சுகத்தோடும் வைத்திருக்கிறார் என்பதை உணர சில நேரங்களிலே மறந்து விடுகிறோம். கர்த்தர் நம்ம தேவைகள் அனைத்தையும் ஏற்ற வேலையை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இருதயத்தில் ஒரு வைராக்கியம் வைங்க. ஆண்டவர் எனக்கு செய்வாரு, அப்படி செய்யலை அப்படின்னா அது அவருக்கு சித்தம் இல்லை. அப்படி செய்யலைனாலும் அவர் தான் என் அப்பா, அவர் தான் என் அம்மா. இந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது என்ன நமக்கு பயன் உண்டாகிறது, என்ன பலன் உண்டாகிறது என்று சுருக்கமாய் ஒரு 3 காரியத்தை பார்ப்போம். முதலாவது பார்க்கும் பொழுது எனக்கு என்ன பலன் உண்டாகிறது அந்த விசுவாசத்தின் மூலமாக என்றால் 1 பேதுரு 1:9 எடுத்து வாசிப்போம். 1 பேதுரு 1:9. முதலாவது இந்த இடத்துல பார்க்கும் பொழுது உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். முதலாவது ஏற்கனவே நான் சொன்னது போல விசுவாசம்னா எல்லாம் ஆண்டவர் இது தரணும் அதை தரணுன்ற அந்த நம்பிக்கை மாத்திரம் இருக்கக்கூடாது. விசுவாசம் நம்மளை எங்க கொண்டு விடுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். அப்படி என்றால் நம்ம விசுவாசிக்கிற விசுவாசம் கர்த்தர் எனக்கு என்ன பண்ணாலும் சரி என்று நம்ம கர்த்தர் மேல வைத்திருக்கிற ஒரு வைராக்கியத்தின் விசுவாசம் என்ன செய்கிறது? நம்முடைய ஆத்தும ரட்சிப்பை தருகிறது. ஆம் தேவச்சனங்களே, விசுவாசம் என்பது ஆண்டவர் எனக்கு தரணும், எனக்கு இதை செய்யணும் என்பது இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல, இதெல்லாம் தேவை, அவசியம். உலகத்தில எல்லா காரியங்களையும் ஜெயிப்பதற்கு கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவர் தருகிற ஆசீர்வாதத்தின் மூலமாக நம்ம உயர்ந்திருக்க முடியும். ஆனா இதெல்லாம் காட்டிலும் பெரிய காரியம் என்னவென்றால் ஆத்தும ரட்சிப்பு. நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படும். நம்முடைய ஆத்மாவை கர்த்தர் பாதுகாப்பதற்கு நம்முடைய விசுவாசம் ரொம்ப உறுதியா இருக்கணும். அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அதான் செய்தாங்க. அவங்க ஆத்மா அங்க ரட்சிக்கப்பட்டது, அந்த அவர்களுடைய உயிர் அங்க விடுவிக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது. எப்படி என்றால் அவர்கள் வைத்திருந்த விசுவாசம், அவர்கள் வைத்திருந்த அதனுடைய பலன் என்னவெனில் அவங்க நெருப்புக்குள்ளாக போடப்பட்டும் அக்கினி ஜுவாலைக்குள்ளாக போடப்பட்ட பொழுதிலும் அவர்களை கர்த்தர் விடுவித்தார். ஹல்லேலூயா. உயிரோடு அவர்களை விடுவித்தார். இதுதாங்க தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியம், விசுவாசத்தின் ரகசியம். நம்முடைய விசுவாசம் ஏதோ ஆண்டவர் தருகிறதுக்காக நம்ம போய் மனதால் படுகிறது. எனக்கு இது இல்லை ஆண்டவரே அதை தாங்க, எனக்கு இப்படி இல்லை ஆண்டவரே இப்படி செய்யுங்க என்று சொல்லி கேட்கிற விசுவாசம் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசம் மாத்திரம் இல்ல. எனக்கு தராவிட்டிலும் நான் யாரை விட மாட்டேன், உங்களை விட மாட்டேன் என்ற விசுவாசம் எனக்கு எப்போ நமக்குள்ள வருகிறதோ, ஆண்டவர் செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி என் ஆண்டவர் தான் காரணம். ஒரு நாளிலே ஆண்டவர் என்னை பரலோக ராஜ்யத்திலே அவரோடு சேர்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருதயத்துக்குள்ள வரும் பொழுதுதான், அந்த விசுவாசம் நமக்குள்ள வைராக்கியமாகும் பொழுதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது உங்கள் விசுவாசத்தின் பலன் ஆத்தும ரட்சிப்பு. ஆத்தும ரட்சிப்பு. ஆம் தேவஜனங்களே, முதலாவது இருதயத்திலே அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா வைத்துக்கோங்க, வைராக்கியமா வைத்துக்கோங்க. எனக்கு என்ன செய்தாலும் சரி செய்யலைனாலும் சரி, ஆண்டவர் என்னை உயிரோட வச்சாலும் சரி கொண்டு போட்டாலும் சரி, நீங்க தான் ஆண்டவர், நீங்க தான் எல்லாவற்றிலும் என் தேவன் மாத்திரம் அப்படின்னு என்னைக்கு வைராக்கியம் நம்முடைய இருதயத்துல வருகிறதோ, எனக்கு இதை செய்யல ஆண்டவரை நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளா கேட்கிறேன், ரொம்ப வருஷமா கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாலும், அப்படி பார்த்தா தாயார் அண்ணாலை பார்க்கும் பொழுது குழந்தைக்காக எத்தனையோ வருஷமா அவங்க போறாங்க, ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு மாசம் ஒரு காரியத்துக்காக கேட்கிறோம், அப்படி துவண்டு போகிறோம். ஒரு 10 நாள் 15 நாள் கேட்கிறோம், துவண்டு போகிறோம், இன்னும் செய்யலைன்னு. ஆனா அந்த தாயாரை பார்த்தீங்கன்னா, அண்ணா தாயாரை வேதாகமத்துல அநேக வருஷம் கேட்டு அவங்க சந்தோஷமா தான் இருந்தாங்க, மறுபடியும் கேட்டுட்டு இருந்தாங்க. கர்த்தர் ஏற்ற நேரத்துல கொடுப்பார் எல்லாவற்றையும். ஆக இந்த இடத்துல பார்க்கிற காரியம், அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தின் விசுவாசம் இருக்கும் பொழுது நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம் பார்க்கும் பொழுது, நம்முடைய கர்த்தரை
விசுவாசிக்கும் பொழுது என்ன அங்கே உண்டாகிறது அப்படின்னா, எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம் வாசிக்கிறேன். எபிரேயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். இரண்டாவது காரியம் பார்த்தா அதுதான். விசுவாசம் இல்லாம தேவனை பிரியப்படுத்த முடியாது. ஆரம்பத்துல இருந்தே, பழைய ஏற்பாட்டில இருந்தே ஆபிரகாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் எல்லாவற்றிலும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை பிரியப்படுத்தினார். அதுக்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா, நோவா காலத்திலேயே நோவா கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே அங்கீகரித்து விசுவாசித்து கர்த்தர் செய்ய சொன்ன காரியங்கள் எல்லாம் செய்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆபிரகாம் நண்பனாக கருதப்பட்டார். இப்படி வேதத்துல பல இடங்களிலே பல தேவ மனிதர்கள் கர்த்தரை பிரியப்படுத்தின காரியம் விசுவாசம். என்ன விசுவாசம்னா, ஆண்டவர் என்ன சொன்னாரோ அப்படியே அதை நம்புறது. அப்படியே சரியானவரே அப்படி கர்த்தரை, ஆண்டவரை என்ன செஞ்சாலும் சரி. என்ன செஞ்சாங்க? இந்த காரியத்தை பார்க்கும்பொழுது ஆபிரகாம் குறித்து சிந்திச்சு பார்ப்போம். ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட ஒரே மகன் ஈசாக்க கொண்டு போய் பலியிட சொல்றாரு. அப்படி பலியிட சொன்னப்ப ஆபிரகாமுடைய இருதயத்தில் என்ன தோன்றி இருக்கும் என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால், கொடுத்ததே இத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாரு, அதுவும் ஒரே ஒரு மகனை கொடுத்தாரு, அதையும் பலியிட சொல்றாரு. ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவரே, எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நான் அதை செய்வேனா? நம்முடைய குடும்பங்களிலே இப்படி கர்த்தர் ஒரு காரியத்தை கொடுத்துட்டு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாங்குறாருன்னா அதை நம்ம ஒத்துக்கிடுவோமா? என்ன ஆண்டவரேன்னு ஆண்டவரை போட்டு கேள்வி மேல கேள்வி கேட்போம். ஆனா இந்த மனிதர் இங்க ஒண்ணுமே செய்யல. ஆபிரகாம், அப்படியே ஆண்டவரே, சரி நீங்க கொடுக்க சொல்றீங்க, நான் போறேன். விசுவாசம் இல்ல. ஏன்னா முதலே வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு, நீதான் தகப்பன், இந்த ஜாதிகளுக்கு தகப்பன் நீ என்று வாக்குத்தத்தம் செய்து விட்டார் தேவன். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று அவனுக்குள்ளாக ஒரு விசுவாசம் இருந்ததுனாலதான் கர்த்தருக்கு ஒரு பிரியமுள்ள பாத்திரமாக எண்ணப்பட்டார் ஆபிரகாம். இன்னைக்கு அதே தான் நம்முடைய வாழ்க்கையிலும். நம்முடைய விசுவாசம் அப்படிதான் இருக்கணும். கர்த்தரை பிரியப்படுத்தணும். ஆண்டவருக்கு என்ன இருந்தாலும் கொடுக்கணும், என்ன இருந்தாலும் செய்யணும். சில நேரங்களில் கொடுக்கறத பத்தி இந்த டாபிக் கிடையாது. என்ன அது கொஞ்சம் தொட்டு போறேன். ஆண்டவர் கொடுக்கறதுல ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்களுக்கு, ஜனங்களுக்கு. ஆண்டவருக்கு கொடுப்பதுல ரொம்ப கடினமான ஒரு இருதயம். சிலர் இருக்கிறாங்க, ஆண்டவர் கொடுத்தா நம்ம ஆசீர்வதிப்பார் என்ற அந்த வார்த்தையின்படி கர்த்தரை ருசித்து பாருங்கள், ருசித்து பார்த்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனா சிலருக்கோ நம்மகிட்டயே ஒண்ணும் இல்லை, அவருக்கு என்னத்தை ஆண்டவருக்கு என்னத்தை கொடுக்க, அவர் முதல்ல கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் கொடுப்போம் என்ற ஒரு எண்ணம். ஆனா விசுவாசம் எங்க இருக்கணும் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு எனக்கு ஒரு மகன் தான், ஒருவேளை 2 மகன் ஒரு மகனை கொடுக்க சொன்னா கூட அவர் சந்தோஷமா கொடுத்துப்பாரு. ஆனா ஆண்டவர் கொடுத்தது ஒரே மகன், அந்த ஒரு மகனையும் கர்த்தர் கேட்டார். ஆனா ஆபிரகாம் செய்ததோ, தூண்டு போகவில்லை, தளர்ந்து போகவில்லை, மனம் மடிமாகவில்லை, கொண்டு போய் இந்தாங்க ஆண்டவரே, கொடுத்த ஒன்றையும் கொடுத்துட்டாரு. அதுதாங்க விசுவாசம், கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம். இந்த விசுவாசம் இங்க நம்முடைய தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்குது. ஹல்லேலூயா. இது என்ன, இதை எங்க வெளிப்படுத்துகிறது அப்படின்னா, அதே வசனத்துல பார்க்கும் பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இதுதாங்க நம்முடைய இந்த செய்தியினுடைய சாராம்சமே இதுதான். ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் என்னை உண்டாக்கினாரு, அவர் தான் என்னை இந்நாள் வரைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறாரு, அவர் தான் எல்லாவற்றையும் எனக்கு தருகிறாரு, அவர் தான் எல்லாவற்றையும் எனக்காக செய்கிறார் என்று நம்முடைய இருதயத்தில் என்னைக்கு அப்படி ஒரு காரியம் தோன்றுகிறதோ அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் தான் நம்மளை என்னவாக்குது அப்படின்னா, தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக மாற்றுகிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தது போல நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படுகிறது. ஆம் தேவஜனங்களே, விசுவாசம் எப்படி இருக்கணும்னா, தேவன் உண்டு என்று எனக்கு நம்பிக்கை, என் நம்பிக்கை எல்லாம் என் தேவன் மேல. அவரே எனக்கு துணை, அவரே எனக்கு உதவி செய்கிறவர், அவரே என்னை வரப்போகிற மேசியாவா வந்து என்னை அழைத்தும் கொண்டு செல்வார்
எனக்கு ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருக்காருன்னு சொல்லி அந்த நம்பிக்கை என்னைக்கு நமக்குள்ள வந்தோம், அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா அதனுடைய பலனாக நம்முடைய ஆத்மாவை மீட்டுக் கொள்ளுகிறார், ரட்சிக்கப்படுகிறார். இரண்டாவது, நம்ம மீது பிரியமாயிருக்கிறார். மூன்றாவது காரியம் பார்க்கும் பொழுது நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல நீதிமான்களாக மாற்றுகிறார். ஆக்சுவலா நான் 3 காரியத்தையும் மாற்றி தலைகளாக சொல்ல வேண்டும். நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறார், கர்த்தர் நம்மை பிரியமுள்ளவர்களாக வைக்கிறார், மூன்றாவது நம்முடைய ஆத்மாவை ரட்சிக்கப்படுகிறார் என்று. ஆனால் அந்த கடைசி காரியத்தை நான் விளக்குகிறேன். ரோமர் நிருபம் 4வது அதிகாரம் 11வது வசனம். 4வது அதிகாரம் 11வது வசனம். மேலும் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவன் விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான். இங்கு பார்க்கும் பொழுது ஆபிரகாம் குறித்து இங்கே சொல்லப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல அவனுடைய ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நீதிக்கு முத்திரையாக, எப்படி விருத்த சேதனம் அந்த காலத்துல இல்லாத என்னன்னு தெரியாது இருந்த போதிலும் கூட அவன் சொல்ல பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நீதி அவனுடைய நீதியாக எண்ணப்பட்டது. அவனுடைய விசுவாசம் அவனுக்கு நீதிக்கு ஒப்பாக மாட்டது. வேதத்தில் அதான் போடப்பட்டிருக்கிறது. அது ஃபுல்லாக நீங்கள் வாசிங்க என்று அது தெரியும். எல்லா காரியங்களும் இந்த இடத்துல அவனுடைய ஆபிரகாமுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது கர்த்தருக்கு முன்பாக. அப்படின்னா அவன் எல்லா விதத்திலையும் ஆண்டவரே கதி, ஆண்டவரே என்ன செஞ்சாலும் சரி, தேவைன்றதை கேட்பாரு. ஆண்டவர் கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் ரைட், ஓகே, இதுதான். போய் ஆண்டவர் ஆபிரகாம் எவ்வளோ விசுவாசத்துல பெரியவனாய் தகப்பனாய் இருந்தாரு. அங்க லோத்தை காப்பாற்றும் பொழுது அந்த தேசத்துக்காக போய் ஆபிரகாம் ஜெபிக்கிறார் ஆண்டவர்கிட்ட. ஒரு 100 நீதிமான்கள் இருந்தா, ஒரு 50 இருந்தா, ஆண்டவர் உண்மையிலேயே ஆபிரகாம் மீது பிரியம் வைத்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நம்மளுடைய கருத்தா இருந்தா என்ன இருக்கும்? என்னுடைய கருத்தா இருந்தான் உண்மையிலே ஆண்டவர் என் மேல பாசம் வச்சிருந்தா சரி, உடனே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து நான் நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் வராது. ஆபிரகாம் 5 பேர் இருந்தா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்யறாரு. ஆண்டவர் இத்தனை இருந்தா நீங்க விட்டுருவீங்களா, அத்தனை இருந்தா விட்டுருவீங்களா? இன்னைக்கும் ஆண்டவர்கிட்ட நம்ம அதான் கேட்கிறோம். செய்யல ஆண்டவர், செய்யல ஆண்டவரே, இப்பயாவது செய்யுங்க ஆண்டவரே, ஆண்டவர் இப்பயாவது செய்யுங்க ஆண்டவரே, நான் இப்பயாவது பாவத்துக்கு வெளியே வந்துட்டேன், எனக்கு செய்யுங்க. இப்பயாவது நான் வைராக்கியமா இருக்கேன் உங்களுக்காக, எனக்கு இப்ப செய்யுங்க. நான் இப்பயாவது புறஜாதியினுடைய காரியங்கள் சடங்காச்சாரங்கள்ல நான் கலந்து கொள்ளாம என்னை தனிமைப்படுத்தி நான் வேறு பிரிக்கப்பட்டு இருக்கிறேன், இப்பயாவது எனக்கு செய்யுங்கன்னா ஆண்டவர் தெரியும் எப்ப செய்யணும். ஹினோஸ். ஆபிரகாம் அப்படிதான் எல்லாவற்றையும் லோத்துக்காக ஆண்டவர்கிட்ட போய் மன்றாடி கொண்டே இருந்தார். அவருடைய விசுவாசம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படியாவது செஞ்சிருவாரு, ஆண்டவர் எப்படியாவது நம்ம எதிர்பார்க்கறத செஞ்சிருவாரு, எப்படியோ ஒரு வகையில ஒரு காரியத்தை நமக்கு செஞ்சு முடிப்பாரு என்ற நம்பிக்கை தான் ஆபிரகாம் அப்பத்துல இருந்து. இடமா இருந்தாலும், இட பிரச்சனையா இருந்தாலும் சரி, லோத்துடைய வேலைக்காரன் மூலமாக இட பிரச்சனையிலும் சரி, தன்னுடைய சொத்து பிரச்சனையிலும் சரி, எல்லா விதத்திலையும் சரி, தன்னுடைய சந்ததிக்காகவும் சரி, எல்லா விதத்திலையும் கர்த்தர் மீது ஒரு விசுவாசத்தோடு இருந்தார். அதுதான் ஆணை. கர்த்தர் நீதியாக அவருடைய விசுவாசத்தை நீதியாக இருந்தார். இன்னைக்கும் நம்முடைய காரியங்களில கர்த்தர் மீது எல்லாவற்றையும் என்ன நடந்தாலும் சரி ஆண்டவர் தான். அதான் ஆவிக்குரிய தகப்பன் சாம்சன் ஐயா சொல்லுவாங்க அடிக்கடி, லெட் கம் வாட் மே, என்ன நடந்தாலும் சரி நான் விசுவாசம் தான் பண்ணுவேன், என்ன நடந்தாலும் சரி நான் அப்படிதான். நம்ம பேரெல்லாம் என்னது? விசுவாசி. அடிக்கடி இந்த காரியத்தை சொல்றது உண்டு. டாக்டர்னு ஒரு பட்டம் வாங்கியிருந்தா அவங்க நல்லா பிரியாணி சாப்பிட்டாலும் டாக்டர் தான், கஞ்சி குடிச்சாலும் டாக்டர் தான். அது போலதான் அவங்க கிட்ட 100 ரூபா இருந்தாலும் அவங்க டாக்டர் தான், 10 ரூபா இருந்தாலும் டாக்டர் தான், 1 ரூபா இருந்தாலும் டாக்டர் தான். அது போலதான் விசுவாசிகள் அப்படின்னா கர்த்தர் கொடுத்தாலும் நம்ம விசுவாசிக்கிறவங்க தான். கர்த்தர் நம்ம கிட்ட வச்சிருந்தாலும் விசுவாசிக்கிறவங்க தான். கர்த்தர் இன்னும் நிறைய சொல்லணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து எடுத்தாலும் நம்ம விசுவாசிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நினைவுல கொள்ளுங்க,
அதை கொஞ்சம் உணரணும். இது செய்தி என்ன நம்முடைய விசுவாசத்துக்கு மாறாக இருக்குது என்று எண்ணக்கூடாது. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தேவன் உண்டு, அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா. இங்கே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ செய்தது, அவர் செய்யலைனாலும் நாங்க விடமாட்டோம். அந்த நிலைக்கு நம்ம வரணும். ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பாரு, அவர் ஆசீர்வதிக்கலாம் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அங்க நடந்தது என்ன, ஒரு மகத்தான ஆசீர்வாதம். அது போல என்னைக்கு நம்முடைய இதயத்தில் அப்படி ஒரு தேவன் உண்டு, அவர் செய்தாலும் செய்யாமலும் நான் அவரை விடமாட்டேன், என்னைக்கு நம்ம அந்த விசுவாசத்தை நம்முடைய இதயத்துல கொண்டு வரணும், அதுதான் என்ன ஒரு சிலாக்கியம்னா கிருபைக்குள்ள பிரவேசிக்க வைக்கிற ஒரு சிலாக்கியத்தை உண்டு பண்ணுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் தேவ ஜனங்களே, அதனால இந்த கால வேளையில உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். விசுவாசம், கர்த்தருடைய விசுவாசம், கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம் எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராதா என்று எண்ணக்கூடாது. அந்த ஆண்டவர் செய்தாலும் செய்தாவிடலும் நான் கர்த்தரை விடமாட்டேன் என்று யோபுவை போல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல, தானியேலை போல நாம் நிற்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே இந்த நாட்களிலே நம்முடைய ஆத்மாவை ரட்சிக்கிறதுக்கும், நம் மீது பிரியமுள்ளவராய் இருப்பதற்கும், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை நீதியாக வைப்பதற்கும் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி நம்ம விசுவாசத்தை கர்த்தர் மீது வைத்து ஹல்லேலூயா. நீதிமான் தள்ளாட மகத்துவமான தேவனே, முழு இதயத்தோடு விசுவாசத்துக்கு கடந்து வந்திருக்கிற ராஜா, எங்களுக்கு என்ன செய்தாலும் எங்களுக்கு அது சந்தோஷம். காரணம், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நீ எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை அறிந்து எங்களுக்கு செய்ய போகிற எல்லா காரியங்களுக்காகவும் எங்களை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய இருதயத்துல பேசுங்க. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே விசுவாசத்தில் இன்னும் வைராக்கியம் உள்ளவர்களாக மாற்றும்படியாக இந்த தேவன் கிரியை பண்ணுங்க. நீ உண்டென்றும் மாறக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதையும் எங்களுடைய இருதயம் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு தேவாவையானவர் புலப்படுத்துங்க ராஜா. தொடர்ந்து எல்லாரையும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இதை கனமகிமையாக செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உலகமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.